ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை RX தமிழ் சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அலெக்ரா M டேப்லெட் பற்றி பார்க்கலாம். அதாவது ஃபிக்ஸோஃபெனடைன் மற்றும் மோன்டிலுகாஸ்ட்னு 2 காம்பினேஷன் மெடிசன் இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அலர்ஜி கண்டிஷன்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். மேலும் சிம்டம்ஸ்னு சொல்லப்படுற ரன்னி நோஸ், ஸ்னீசிங் போன்றவைகளாம் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மெடிசனை நம்ம ஃபுட்டோட எடுத்துக்கலாம். இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பினஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்றதுனால ட்ரைவ் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அலெக்ரா M டேப்லெட்டை சில்ட்ரன்ஸ், அதாவது 12 வயசு கீழே எடுக்கிறவங்க எடுக்க வேணாம். அதாவது இந்த மெடிசனை பாதியில் ஸ்டாப் பண்ணாமல் ஒரு ஃபுல் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். மேலும் ப்ரெக்னென்ட் அண்ட் பிரஸ்ட் ஃபீடிங் உமன்லாம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். மேலும் ஆல்கஹால் குடிக்கிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் இந்த மெடிசன் எடுக்கும் போது. ஏன்னா ட்ரௌசினஸை இன்னும் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது அலர்ஜிக் ரைனிட்டஸ், இது பார்த்தீங்கன்னா ஸ்டஃபி நோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங், ரன்னி நோஸ் மற்றும் வாட்டரி ஐஸ், அதாவது கண்ணில் வந்து நீர் வர்றது, இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும். அதை இந்த அலெக்ரா M டேப்லெட் பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அலெக்ரா M டேப்லெட் பார்த்தீங்கன்னா மெயினாக ட்ரௌசினஸ் அல்லது டிஜினஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது அலர்ஜிக் கண்டிஷன்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு என்ன மெடிசன் எடுத்துக்கலாம் அப்படின்னு நாம் பண்ணி பார்த்தோம். தேங்க்யூ.